தினமும் காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடிய ஒரு வேலையை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பல்லு விளக்கும் எழுந்தவுடன். ஸோ எதால் இன்றைக்கி விளக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரெஸ் மூலியமாக விளக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ரெஸ் எப்படி வந்துச்சு, யார் முதலாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த வீடியோவில். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ப்ரெஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிமு 3000 3500 வரல உள்ள காலகட்டத்தில் பாபிலோனியர்களும் எகிப்தியர்களும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை முதலாக கண்டுபிடிச்சி விளக்கியிருக்காங்க. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் உருவ மாற்றம் அடைஞ்சு எப்போ வந்திருக்குன்னா 15ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூங்கியோட நுனிப்பகுதியில் ஓட்ட போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்றியோட முடிகளை சொருகி அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக கட்டி அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதிலிருந்து முழுமையான இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் எப்போ கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா 1780 வருடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் அடிஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ப்ரெஸ் நம்மளாக விளக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முழுமையான ப்ரெஸ்ஸை வந்து பார்த்துட்டிங்கன்னா 1780 கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்றைய வடிவத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நம்ம சார்ஜ் போட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படி பட்டன் ஆன் பண்ணாவே அதாவே விளக்கிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஸோ முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றளவு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலே இதை பயன்படுத்திட்டு இருக்கிறதா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அதை வந்து வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ப்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேப்பங்குச்சி. ஸோ இந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா வேப்பர்லேருந்து வருது. இதுக்கு வச்சு ஒரு பழமொழியே சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்த்துட்டிங்கன்னா 4ம் 2ம் சொல்லுக்குரிது, 6ம் 7ம் பல்லுக்குரிது அப்படிங்கிறப்பல சொல்லுவாங்க. ஸோ ஆலமரத்தோட குச்சியும் வேப்ப மரத்தோட குச்சியும் கொண்டு நம்ம பல்ல விளக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ப்ரெஸ்ஸு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதை விட இந்த வேப்பங்குச்சி தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றளவு வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இந்த வேப்பங்குச்சியை கொண்டு தான் என்ன பல்லு விளக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அவங்க பல்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உழுவாமல் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. 60 வயசு 70 வயசில் உள்ள தாத்தா, நம்மளோட சித்தப்பா, பெரியப்பா அவங்களெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லில் ஏகப்பட்ட நோய் இருக்குது, ஏகப்பட்ட கிருமி வண்டி இருக்குது. பல்லை வந்து க்ளீன் பண்ணணும், பல்லு தேஞ்சிட்டே வந்துருச்சு, எவரெலாம் வந்து தேஞ்சிட்டே வந்துருச்சு அப்படிங்கிறப்பல வந்து பார்த்துட்டிங்கன்னா போயிட்டு இருக்கு நம்மளோட காலகட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகாக வேப்பமரத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு கிளையை உடைக்கிறோம். ஸோ கிளையை உடச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி வேப்பங்குச்சி எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் ஸோ அந்த நுனிப்பகுதி அதாவது ப்ரெஸ் மாதிரி ஈஸியாக செய்கிறது தான் அந்த வீடியோவே. ப்ரெஸ் மாதிரி அதாவது நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த வேப்பங்குச்சி சில சினிமாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது கிராமப்புறத்தில் போய் அதை படம் எடுத்தாங்க அப்படின்னா அந்த வேப்பங்குச்சி அப்படி கடிச்சு அப்படி நடந்து போகிறாப்புல ஸ்டைலாக போகிறாப்புல அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு முழுமையான ப்ரெஸ்ஸாக இந்த வேப்பங்குச்சியை நம்ம கொண்டு நீட்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சோம், அப்படி கடித்தோம் அப்படின்னா ஒரு ப்ரெஸ்ஸோட நுனிப்பகுதி எந்த அளவுக்கு இருக்கோ, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதை சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ இதை கொண்டு நம்ம வந்து பல்லு விளக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு கேடு வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எதை மேக் பண்ணி போடுது அப்படின்னா ஓல்டு லைஃப்பை ஒரு தடவை திரும்பி பார்க்குறது தான் இந்த வீடியோட நோக்கமே. ஸோ நம்மளோட ஓல்டு லைஃப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் எல்லாருமே ப்ரெஸ்ஸிலே விளக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் 19 கிட்ஸ் அந்த 18 கிட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த வேப்பங்குச்சியில் பல்லு கண்டிப்பாக விளக்கியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்குச்சியில் இன்றளவு எங்கேயாச்சும் வெளியில் போகிறாங்க, அந்த டைமில் ப்ரெஸ் இல்லை அப்படின்னா நம்மளோட கையை வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கைக்கு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வேப்பமரம் எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்பங்குச்சி எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படி கடிச்சு விளக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீட்டாக போயிடும், பல்லு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வேப்பங்குச்சியில் கசப்பு தன்மை அதிக அளவில் இருக்கிறனால பற்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் கிருமி எதுவுமே வராது. ஸோ அதனால் அந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இன்றளவும் கிராமப்புறத்தில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நானும் கிராமத்தில் தான் இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமம் தான். ஸோ அந்த கிராமத்தில் இருக்கும்போது நான் வேப்பங்குச்சியில் விளக்குறேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அதெல்லாம் மறந்துருச்சு. நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்தில் விளக்கிட்டு இருந்தோம். அந்த காலேஜ் இந்த மாதிரிலாம் போனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரெஸ்ஸில் தான் விளக்குறோம், எடுக்கிறோமா பேஸ்ட்டை வைக்கிறோமா ப்ரெஸ்ஸில் தீத்துறோமா அப்படிங்கிறப்பல போயிடுச்சு. இந்த வேப்பங்குச்சியை மறந்துட்டோன்னா கிராமப்புறத்தில் இருக்குது. ஆனால் இன்றளவும் இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்காங்க. முதியோர்கள் நம்மளோட அப்பா, பாட்டா, தாத்தா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்பங்குச்சை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் அப்படின்னாவே வேப்பங்குச்சை விட்றா இதுக்கட ப்ரெஸ்ஸை வாங்கிட்டு அப்படிங்கிறப்பல சொல்லி அவங்க வேப்பங்குச்சியில் தான் பல் விளக்குறாங்க. ஸோ இதான் நம்மளோட ஓல்டு லைஃப்பாக இருக்குது. ஸோ இந்த வேப்பங்குச்சியில் நீங்கள் பல் துளைக்கிருக்கீங்களா? ஸோ எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி விளக்கிட்டு இருந்தீங்க? ஸோ ஒரு தடவையாச்சும் விளக்கிருக்கீங்களா? இல்லை விளக்கிட்டு இருந்துட்டு விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில் விளக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ ப்ரெஸ்ஸில் விளக்கறலாம் சரிடா, மறுபடியும் நம்ம வேப்பங்குச்சிலேயே விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வேப்பங்குச்சியில் விளக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஒன்றுமே இல்லை. ஸோ நம்மளோட ஓல்டு லைஃப்பை ஒரு தடவை திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கமே, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நான் அதை சொல்லணும் நீ ஏன்டா அதில் விளக்குற, நீ ஏன்டா இதில் விளக்குற, வேப்பங்குச்சியில் தான் விளக்கணும் அப்படிங்கிறப்ப நான் எதுவுமே சொல்ல கிடையாது. ஸோ நம்மளோட ஓல்டு லைஃப்பில் நம்ம ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கியிருப்போம். ஸோ அந்த ப்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டாந்துருப்போம், அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரெஸ்ஸில் விளக்கியிருப்போம். ஸோ அதனால் வேப்பங்குச்சியில் நீங்கள் ஒரு தடவையாச்சும் பல்ல விளக்கிருக்கீங்களா இல்லையா, இல்லை ப்ரெஸ்லேயே தான் ஆரம்பத்துலேருந்து விளக்கிருக்கீங்களா, ஒரு தடவையாச்சும் வேப்பங்குச்சியில் விளக்கி பார்க்கணும்னு ஆசை இருக்கா? ஸோ அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஒன்றுமே இல்லை, வேப்பங்குச்சியில் பல் விளக்குறவங்களோட பல்லும் ஆரோக்கியமாக இருக்குது. இந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு அதாவது பார்த்திங்கன்னா நுனிப்பகுதியை தட்டி காய வச்சு வெளிநாட்டில் விற்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ள ப்ராடக்ட்டை வந்து இந்தியாவில் விற்கிறாங்களா அப்படிலாம் நிறையா நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. அது உண்மையாக பையன்லாம் தெரில. ஆனால் ஆளும் வேலும் பல்லுக்குருதி 4-2 சொல்லுக்குருதிங்கிறாப்புல. ஸோ அந்த வேப்பங்குச்சியோட மகிமையை நம்மளோட தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் வேப்பங்குச்சியில் விளக்கணுங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வேப்பங்குச்சியில் இன்றளவு விளக்கிட்டு இருக்கீங்க, நான் ப்ரெஸ்ஸே யூஸ் பண்ணலப்பா அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு லைஃப் ஒரு தடவை திரும்பி பார்க்குறதுக்கான ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் வீடியோ எடுத்துச்சு. மற்றபடி இந்த வீடியோவில் ஒன்றுமே இருக்காது. ஸோ ஜாலியாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோஸை பாருங்கள். ஸோ தேங்க்யூ.